ஃப்ரெண்ட்ஸ் பேக் டு சேனல் நாம நீங்கள் பார்த்துட்டு அமேசிங் vlogs. ரீசெண்டாக என் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டெரஸில் இருக்கிற ஒரு ஷெட்டில் இருக்கிற எக்ஸாட்டிக் சிக்கன்ஸ்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் அந்த ஷெட்டோட அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஷெட்டுக்கு வெளியில் மேஜராக என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ளூ ஷீட் போட்டிருக்கோம். போன ஷெட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் ஃபேடட் நெட் தான் இருக்கும். பட் ஆனால் இப்போ வந்து ஒரு ப்ளூ ஷீட் போட்டிருக்கோம். எதுக்குன்னா இப்போது ரெய்னி சீசன்னால உள்ளே இருக்கிற பேர்ட்ஸையோ இல்லை உள்ளே இருக்கிற செட்டப்பையோ எந்த விதத்தில் ரெயின் டிஸ்டர்ப் பண்ணுறக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு ப்ளூ ஷீட் போட்டிருக்கோம். அண்ட் இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் ஃபேடட் நெட் இருக்குது. அது வந்து சம்மர் சீசனில் நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். ஸோ இதுதான் நாங்கள் ஷெட்டுக்கு வெளியே பண்ணியிருக்க ஒரு மேஜர் அப்டேட். ஸோ கைஸ் இதுதான் ஷெட்டுக்குள்ளே இருக்கிற வியூ. ஸோ இது என்னோடய ஃபர்ஸ்ட் ஷெட் வீடியோ நீங்கள் பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போட்டிருக்க இந்த அரிசி உம்மி இருக்காது. இது வந்து அரிசி உம்மி. இது வந்து எதுக்குன்னா பேர்டோட ட்ராப்பிங்ஸை வந்து நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். பேர்டோட ட்ராப்பிங்ஸை வந்து நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் இந்த அரிசி உம்மி போட்டோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ நான் போன ஷெட் வீடியோவில் வந்து இந்த ஒயிட் ஃபெசன்ட் அண்ட் அப்புறமா இந்த கலர்ட் யூரோப்பியன் பிரம்மா அண்ட் அப்புறமா அந்த கோல்டன் ஃபெஸ்ட்டை கவர் பண்ணியிருப்பேன். அண்ட் கைஸ் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 2 பேர் ஆஃப் புது ஃபேன்சி சிக்கன்ஸ் வாங்கியிருக்கோம். அதில் இது வந்து பார்த்திங்கன்னா சீ பிரைட் ஃபேன்சி சிக்கன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் ரெட் கலர், இந்த 3 கலர் தான் பாடியில் இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இதை வந்து நாங்கள் எங்கள் ஒயிட் ஃபேஷன்ட்டோட போட்டிருக்கோம். இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு போதுமான ஸ்பேஸ் தான். அண்ட் இதுக்கும் நாங்கள் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான் இதுக்கு என்னெல்லாம் ஃபீட் பண்ணுறேன்னு, என்னோடய பேர்ட்ஸுக்கு என்னெல்லாம் ஃபீட் பண்ணுறேன்னு அதே ஃபீட் தான் இதுக்கும் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோ போய் பார்க்கலாம் ஃபர்தர் இன்ஃபர்மேஷனுக்கு. ஸோ கைஸ் அடுத்து நாங்கள் புதுசாக இந்த ஃபேன்சி சிக்கன் தான் வாங்கியிருக்கோம். இதோட ப்ரீட் நேம் வந்து பார்த்திங்கன்னா ஃபீனிக்ஸ் ஃபேன்சி சிக்கன். ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா டேல் வந்து ரொம்பவே லாங்காக வளரும். இது வந்து சில்வர் ஃபீனிக்ஸ், பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு டேல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் லாங் ஆகும். இதுக்கு டேல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் லாங் ஆகும். ஸோ கைஸ் இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம அமேசிங் vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுறேங்க. அடுத்து இதே மாதிரி இன்னும் சூப்பரான வீடியோ உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் இட்ஸ் மீ மோன் சைனிங் ஆஃப் அமேசிங் vlogs. டாடா, பை பாய்.